மன்ற அன்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பக்தி மன்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இன்று அமெரிக்காவின் நியூஜெர்சியில் அமைந்துள்ள ஐயப்பன் கோவில் பற்றி பார்ப்போம். தமிழ் மரபின் ஒளிபரக்கும் ஒரு பவித்திர ஸ்தலம் இருக்கிறது. அது ஸ்ரீ ஐயப்பன் கோவில். 1000 மைல்கள் தூரத்தில் இருந்தாலும் சபரிமலையின் அந்த தெய்வீக அதிர்வை எங்கேயும் மக்கள் உணர்கிறார்கள். 1990இல் அமெரிக்காவில் வாழ்ந்த ஒரு சிறிய குழு பக்தர்கள் ஐயப்பன் தரிசனம் இங்கேயும் கிடைக்க வேண்டும், நம் தலைமுறைக்கும் அந்த ஆன்மீக உணர்வு சென்றடைய வேண்டும் என்று மனதில் ஒரு கனவு கண்டார்கள். அந்த கனவே இன்று இந்த கோவிலாக மாறியுள்ளது. முதலில் சில ஆண்டுகள் பக்தர்கள் வீடு வீடாக சேர்ந்து சுவாமி பஜனை இருமுடி செய்ய ஆரம்பித்தார்கள். சிறிய அறையிலிருந்து தொடங்கிய அந்த பக்தி நாளுக்கு நாள் பெருகி 2000 தொடக்கத்தில் அனைவரும் சேர்ந்து ஒரு நிரந்தர கோவில் கட்டும் முடிவுக்கு வந்தார்கள். பல்வேறு நாடுகளிலிருந்து குடியேறிய தமிழர், மலையாளி, தெலுங்கு சமூகங்கள் தங்கள் நேரத்தையும் பணத்தையும் அர்ப்பணிப்பையும் இணைத்து இறுதியில் ஸ்ரீ ஐயப்பன் கோவிலில் நியூஜெர்சி உருவானது. கோபுரம், சன்னதிகள், அஞ்சலி, ஸ்ரீ கோவிலின் அமைப்பு எல்லாமும் சபரிமலையின் அமைதியை நினைவுபடுத்தும் விதமாக வடிவமைக்கப்பட்டது. இங்கு ஆண்டுதோறும் மண்டல பூஜை, லட்சுமி தீப ஆராதனை, நடை திறப்பு, இருமுடி நேர்த்தி எல்லாம் அதே சபரிமலையின் அதே ஆர்வத்திலும் அதே பக்தியிலும் நடக்கிறது. மாலை நேரத்தில் இசை போல் ஒலிக்கும் சுவாமியே சரணமையப்பா அமெரிக்க வானத்திலும் ஒரு தெய்வீக ஒளி போல மிதக்கிறது. இன்று நியூஜெர்சி ஐயப்பன் கோவில் அமெரிக்காவில் வாழும் ஆயிரக்கணக்கான பக்தர்களின் ஆன்மீக மையமாக, குழந்தைகளுக்கு பண்பாட்டு பள்ளியாக, ஒன்றுபட்ட சமூகத்தின் அடையாளமாக நிற்கிறது. சபரிமலைக்கு போக முடியாத போது நியூஜெர்சி ஐயப்பன் கோவிலே நம் வீட்டிலிருந்தே தரிசிக்கும் சபரிமலை என்ற பக்தர்கள் பெருமையாக கூறுகிறார்கள். சுவாமியே சரணமையப்பா. நிலாவில் ஒளி வீசும் என்னையனே நீலவானமையா, இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாக்கும் உனது நாமமையாம். மலைகள் கடந்து வந்தோம் என்னையனே மனமிரங்காயோ, அலையும் மனதிலே எனக்கு நீ அமைதி தாராயோ. வண்ணங்கள் கடந்து வந்தோம் எமக்கொரு மார்க்கம் அருளாயோ, இருளை அகற்றிடவே என் வாழ்வில் இன்பம் தாராயோ. நியமம் ஒன்றறியேன் நின்னடியார் நிழலில் நின்றறியேன், கயவன் நானெனினும் ஐயப்பா கருணை புரிவாயோ. மீண்டும் இந்திரனை விண்ணவரின் வேந்தனாக்கி வைத்தாய்,